Hello guys, welcome to Raghulan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Aperture F7 continuous light. So it's an on-camera lighting. It's an LED based light. So இது வந்து one of the most lightweight light, around 265 grams தான் இது. So இது வந்து it's like a very lightweight LED. Okay, let's get into the unboxing. இப்போ unboxing பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லைட்டோட ஃபீச்சர்ஸ் அண்ட் இதேமாரி சிமிலர் ப்ராடக்ட்ஸ் என்கிட்ட இருக்குது. ஸோ அதில் ஏன் இது நான் ப்ரிஃபர் பண்ணேன் அப்படின்றத பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம். ஸோ பாக்ஸ் பேக்கேஜிங்கை பொறுத்தவரைக்கும் நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா வந்து இட்ஸ் அ லைட் வெயிட் பேக்கேஜிங். அண்ட் ஏன்னா ஃபஸ்ட்டு இது நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா வந்து தூக்குறப்ப வந்து கம்பேர்ட் டு அதர் லைட்டிங் பார்க்குறப்ப கொஞ்சம் சாலிடாக இருக்கும். ஃபினிஷ் மோஸ்ட் ப்ராப்ளி வந்து அதோட பாடி ஃப்ரேம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி லைட்டிங்கில் வந்து மெட்டலில் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேற இது நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபெதர் லைட்டாக இருந்துச்சு. அண்ட் ஐ தாட் இட்ஸ் ஜஸ்ட் அ டெமோ பாக்ஸ், சும்மா டம்மி பாக்ஸ் நினச்சிட்டு இருந்தேன். அண்ட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இட் ஹஸ் காட் லைட் உள்ளர் இருக்குது. ஸோ த குட் திங் இஸ் அன்லைக் அதர் லைட்ஸ் கம்பேர் பண்ணுறப்ப இவங்க வந்து சூப்பராக ஒரு கேரி கேஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கேரி கேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி குஷன் பேடட். ஸோ இந்தமாரி லைட்டிங் ப்ளஸ் இதோட பேட்டரி பேக்கப்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் வந்து இந்த பவுச்சில் சூப்பராக கிளியராக எடுத்துகிட்டு போகலாம். அண்ட் இதோட பேக்கேஜ் கண்டென்ட்ஸ் நீங்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபார் த ப்ரைஸ் இட்ஸ் லைக் அரௌண்ட் ஒரு $146. ஸோ நம்ம ஊர் காசுக்கு வந்து லைக் அரௌண்ட் 4,000 to 5,000 rupees, மேபி 6,000 rupees இருக்கும். ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்து இவங்க கொடுத்த இதில் இருக்கிற பேக்கேஜிங் கண்டென்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சூப்பர். இட்ஸ் அ USB-C பவர்ட், மைக்ரோ யூஎஸ்பி கிடையாது. இது ப்ரீவியஸ் வெர்ஷன்லாம் பார்த்திங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி, இது வந்து USB-C. அண்ட் இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பால் ஜாயிண்ட் இருக்குது. இட் இஸ் ஜஸ்ட் டு உங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரைபாட்ஸில் கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு, ஆங்கிள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபில்டர்ஸு, ஒரு சின்ன வாரண்டி கார்டு அண்ட் யூசர் கைட், ஜஸ்ட் a little pamphlet. அதுக்கப்புறம் ஃபில்டர்ஸ், நீங்கள் லைட்ஸை வந்து சாஃப்ட் ஆக்கணும் அப்படின்றதுக்கு வந்து ஃபில்டர்ஸ். இது சம்டைம்ஸ் என்ன அப்படின்னா வந்து உங்கள் ஸ்டுடியோவில் வந்து லைட்டை பவுன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சரியான சர்ஃபேஸ் இருக்காது. அதுதான் நிறைய யூடியூப் வீலாகர்ஸு, பிளாகர்ஸு, ப்ராட்காஸ்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா வந்து லைட்டை பவுன்ஸ் பண்ணுவாங்க ஸோ தட் இட் லுக்ஸ் வெரி சாஃப்ட் ஆன் தி கேமரா வென் யூ கேப்சர் இட். ஸோ அந்த ஆப்ஷன் உங்களுக்கு இல்லாதவங்களுக்கு வந்து இந்தமாரி ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணலாம், விச் வில் டிம் த லைட் டவுன் அண்ட் மேக் இட் சாஃப்டர். கொஞ்சம் லைட் வந்து சாஃப்டாக இருக்கும், which looks it nice. And now இப்போ ஆக்சுவல் லைட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இட்ஸ் லைக் இட்ஸ் பவர்ட் பை வித் 15 watt லைட் இது. அண்ட் மொத்தமாக இதில் பார்த்தீங்கன்னா 256 LEDs இருக்குது. அண்ட் ப்ரீவியஸ் வெர்ஷனை கம்பேர் பண்ணுறப்ப இதோட திக்னஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது அண்ட் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. அண்ட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து இதோட ஃபினிஷ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இட் ஃபீல்ஸ் சீப். இட்ஸ் எ பிளாஸ்டிக் ஃபினிஷ், ஃபீல்ஸ் சீப் அண்ட் ரொம்ப ரொம்ப லைட் வெயிட். பட் அதில் ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா வந்து இதை நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கேமராவில் மவுண்ட் பண்ணலாம். ஸோ அதேமாரி இந்த வெர்ஷனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபில்டர்ஸ் வந்து நீங்கள் முன்னாடி வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஸ்லைட் இன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கே அவங்க ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபில்டர்ஸ் தான் கிடையாதுன்னு இல்லை, நீங்கள் ஆக்சுவலி வந்து ஆஃப்டர் மார்க்கெட்டில் நீங்கள் வாங்குற எந்த ஃபில்டர்ஸும் வந்து இந்த ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக ஸ்லைட் பண்ணி யூஸ் பண்ணலாம். விச் ஐ திங்க் நிறைய லைட்ஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஃபீச்சர் கொடுக்க மாட்டாங்க. நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து அதை வந்து பேஸ் பண்ணணும், விச் இந்த விஷயத்தில் வந்து இட் இஸ் நைஸ். அண்ட் மற்றபடி பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா வந்து பேட்ரி போடுறது அண்ட் ஒரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா வந்து பவர் சப்ளை உங்களுக்கு USB-C இருக்குது. அண்ட் ப்ளஸ் வந்து பேட்ரி பேக் அங்கே போடலாம். இவங்க இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பேக்கேஜிங்கில் வந்து பேட்ரி வரது கிடையாது. ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கணும், இதுக்குன்னு பவர் பண்ணுறதுக்கு பேட்ரி எக்ஸ்ட்ரா வாங்கணும். அண்ட் விச் இஸ் வர்த் இட். இப்போ நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து அவுட்டோர் ஷூட்ஸ் போகிறீங்க, இல்லை வந்து ஆஃப்டர் டார்க் ஹவர்ஸ் ஷூட் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஸ்டுடியோஸ்லேயே உங்களுக்கு நிறைய நேரம் வந்து பவர் சப்ளை இல்லாமல் ஷூட் பண்ணணும் அப்படின்ற சுச்சுவேஷன் எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பேட்ரி பேக் தேவைப்படும். ஸோ அந்த சினாரியோவில் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா பேட்ரி பேக்கும் ஒரு பேட்ரி சார்ஜர் டாக்கும் வாங்கி வச்சுக்கோங்க. ஆக்சுவலி இட் இஸ் யூனிவர்சல். ஸோ இந்த லைட்டுக்கு மட்டும் கிடையாது, அது நீங்கள் வந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஸ்டுடியோ எக்யூப்மெண்ட்ஸ்க்கு வந்து அந்த பேட்டரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேபிள் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் 1.3 meters கேபிள் இது. அண்ட் USB-C இது, USB-C பவர்டு as well. ஸோ இப்போ இதை வந்து பவர் பண்ணுவோம். பவர் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதோட லூமினிசன்ஸ் பார்ப்போம். ஸோ அதாவது எவ்வளோ பிரைட்டாக இது இருக்குது, ஸோ அதை பற்றி பார்ப்போம். அதேமாரி இதோட கலர் டெம்பரேச்சர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இட் வேரிஸ் ஃப்ரம் கோல்டு டு அதாவது கூல் கலர் டு தி வார்ம் கலர் ரேஞ்ச் இருக்குது. ஸோ கூல் கலர் ரேஞ்ச் நீங்கள் பார்த்தீங்க அரௌண்டு வந்து 3200 கேலேருந்து கெல்வின்லேருந்து அரௌண்ட் 9500 கெல்வின் வரைக்கும் வந்து உங்களுக்கு கலர் டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகும், விச் மேக்ஸ் இட் ஈஸி. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இதோட
மேக்ஸ் லூமினசன்ஸ் எவ்வளோ எவ்வளோ பிரைட்டாக அந்த லைட் இருக்கும் அப்படின்றதுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இட்ஸ் லைக் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 1% வரைக்கும் நீங்கள் போகலாம். அந்த பின்னாடி இருக்கிற செட்டிங்ஸ் வைஸ் வந்து பேஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1% வரைக்கும் போகலாம். அந்த அளவுக்கு வந்து யூ கேன் டிம் இட் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இதோட மேக்ஸிமம் அவுட்புட் 1500 லக்ஸ் தான் மேக்ஸிமம் பவர் அவுட்புட். ஐ மீன் லைட் லூமினசன்ஸ் இன்டென்சிட்டி. அண்ட் இதில் வந்து பவர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதை எப்படி இந்த டிவைஸ் வந்து பவர் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இப்போ நீங்கள் பார்த்துருக்கு வந்து யூஎஸ்பி-Cயில் நான் பவர் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து டிடேப் மூலிமா பவர் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து சோனி என்பிஎஃப் சீரிஸ் பேட்டரிஸ். ஸோ அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இட்ஸ் கம்பேட்டபிள் வித் பிளென்டி ஆஃப் டிவைசஸ். இந்த பர்டிகுலர் லைட்டிங் டிவைஸ் மட்டும் கிடையாது, நிறைய கேமராஸ், நிறைய லைட்டிங் டிவைசஸ். ஸோ அது எல்லாத்துக்கும் வந்து யூ கேன் பவர் வித் சோனி என்பிஎஃப் சீரிஸ் பேட்டரிஸ். ஸோ அது பண்ணலாம். அண்ட் இதில் வந்து இந்த டிடேப் வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா வந்து நிறைய லைட்டிங் எக்யூப்மெண்ட்ஸும் சரி அண்ட் கேமரா எக்யூப்மெண்ட்ஸும் சரி, நீங்கள் ஸ்டுடியோ எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிடாப் ஃபீமேல் கனெக்டர்ஸ் வந்து அதனால் எக்ஸ்டென்சிவாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதோட ஆக்சசரிஸு, அதோட சார்ஜிங் டாக்ஸு, அது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஈபே எல்லா இடத்துலையும் வந்து ரொம்பவே சீப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் லைட்டிங் வாங்குறப்போ வந்து டிடாப் கனெக்டர் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து இதை நீங்கள் எக்ஸிஸ்டிங் ஸ்டுடியோ செட்டப்பில் யூஸ் பண்ணுறப்போ வந்து டிடாப் கனெக்டர்ஸ் வந்து கண்டிப்பாக அங்கே அவைலபிளாக இருக்கும், எந்த ஸ்டுடியோவாக இருந்தாலும் சரி. ஸோ உங்களுக்கு வந்து யூ டோன்ட் ஹேவ் டு வரி. ஏன்னா முக்கால்வாசி எலக்ட்ரிக்கல் வயரிங்ஸ் வந்து ஸ்டுடியோவில் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிடாப் வயரிங் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ வந்து இப்போ யூஎஸ்பி-Cஸ்லாம் வருது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இதில் நான் சீப் பிளாஸ்டிக் சொன்ன அட் த சேம் டைம் வந்து அதுதான் வந்து இட் கான்ட்ரிபியூட்ஸ் டு த லைட் வெயிட். ஸோ அதனால் வந்து நீங்கள் இப்போ கேமரா மேலே மவுண்ட் பண்ணி இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து மெட்டல் ஃப்ரேம்ஸோட இந்த பர்டிகுலர் லைட்டிங் வந்து இட் வில் பி மச் பெட்டர். இன் இட் டசன்ட் ஆட் மோர் ஸ்ட்ரெயின் டு யுவர் கிம்பலோ இல்லை வந்து உங்கள் ஹேண்ட் விரிஸ்ட்டுக்கும் வந்து வெயிட் நிறையா வராது. Okay guys, let's catch up in another video. Stay tuned. Cheers in.